ஸ்ரீ கணேச பஞ்சரத்னம் ஸ்ரீ ஆதிசங்கர் அருளியது. விநாயகருக்கு மோதக கொழுக்கட்டை நிவேதனம் செய்தால் நம் வாழ்வில் அனைத்தும் சாதகமாகும் என்று சொல்கிறது சாஸ்திரம். திருச்சிற்றம்பலம். முதாகராத மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சகம் விலாசிலோக ரட்சகம் விலாசிலோக ரட்சகம் அநாயகை கைநாயகம் விநாசிதபதைத்தகம் நதாசுபாதநாசகம் நவாமிதம் விநாயகம் நவாமிதம் விநாயகம். மகிழ்ச்சி பொங்க மோதகமே மலர்கரத்தில் ஏந்துவாய் வணங்குவோர்க்கு சாதகமே வரங்கள் மூலம் வழங்குவாய் கயமுகனின் பயமொடிந்து ஜெயமுகனை போற்றுவோம் கலைமதியை தலையணிந்து கணபதியை வாழ்த்துவோம் கணபதியை வாழ்த்துவோம். நதேதராதி பீகரம் நவோதிதார்கபாஸ்வரம் நமசுராரி நிச்சரம் நதாதிகாவதுர்தரம் சுரேஸ்வரம் நிசீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் சமர்த்தையே பராத்பரம் நிரஞ்சரம் பராத்பரம் நிரஞ்சரம். புதியதொரு சூரியன் போல் பொன்மொழியை வீசுவாய் போற்றுபவர் இடர்களைந்து மாற்று வழி காட்டுவாய் கணபதியே அதிபதியே குணநிதியே வந்தனம் கணபதியே அதிபதியே குணநிதியே வந்தனம். காது நுனி கைகள் பற்றி கரணம் பல தந்தனம் காது நுனி கைகள் பற்றி கரணம் பல தந்தனும் கரணம் பல தந்தனும். திருச்சிற்றம்பலம்.